இக்கதையில் வரும் அனைத்து சம்பவங்களும் கற்பனையே. யாரையும் குறிப்பிட்டு இக்கதை எடுக்கப்படவில்லை. தேவா, என் ஃப்ரெண்டு தேவா இறந்துட்டான். எப்படி இறந்தான்னு கூட தெரியல. போலீஸால கூட கண்டுபிடிக்க முடியல. அவனை விட்டும் என்னால் இருக்க முடியல. என்னால் நம்ப கூட முடியல. அவன் செத்துட்டான்றது. இப்போ கூட எல்லாருமே சொல்லுவாங்க என் கூடயே நடக்கிற மாதிரி என்னால அவன் எல்லாமே இருக்க கூட முடியல. எங்க போனாலும் அவன் கூட இருந்த ஞாபகம் தான் வந்துகிட்டே இருக்கு. ஏய் பாசா வாடா கோயிலுக்கு போயிட்டு நல்லா வரல, நீ போயிட்டு வர. வாடா டி சரி வா போலாம். இதுக்கப்புறமும் சும்மா இருக்கணும். இதுக்கப்புறம் ஃப்ரெண்டுன்னு சொல்லிக்கிறதுல அர்த்தமே இல்லை. இதுக்கு பின்னாடி எவனோ இருக்கும், தேடுவேன். என்ன வேணாலும் பண்ணுவேன். அவனை இதே மாதிரி பண்ணுவேன். ராத்திரி ஃபுல்லாக தேடுனேன். எங்கெங்கேயோ நின்று எங்கெங்கேயோ உட்காந்து நான் என்னால் ஒன்றுமே பண்ண முடியல. எங்கடா இருக்கும் மச்சான்? நேற்று ஃபுல்லாக எங்கே இருந்தது தெரியுமா? சுடுகாட்டில் இருந்தடா. உங்கள் அம்மா எனக்கு ஃபோன் மேலே ஃபோன் பண்ணிட்டு இருந்தாங்க. நான் கூட்டிகிட்டு வந்தீங்க, நான் படுக்க வச்சேன். இப்போ கூட உங்கள் அம்மா தான் ஃபோன் பண்ணுறாங்க. இரு பேசிட்டு வாங்க. சாவச்சன சும்மா விட மாட்டேன்டான். அவன் நான் தான்டா சாவடிப்பேன். டேய் அவன் செத்துட்டான்டா. இன்னும் ஏன்டா அவனை பற்றி எழுதிட்டு இருக்க? முதல்ல அவனை விட்றா. ஃபஸ்ட்டு உன் வேலையை போய் பாடுறா. சும்மா அவனையே போய் எழுதிட்டு இருக்காதுடா. இன்னைக்கு வரைக்கும் இவருடைய நம்ம சட்டமேடை யூடியூப் சேனல்ல சென்னையை அடுத்த ரெடில்ஸை சேர்ந்த ஒரு ரவுடியை தான் நம்ம பார்க்க போறோம். ஏதோ பாடுறா, ரெடில்ஸ்ல 2 ரவுடி தான் பெரிய ரவுடியாண்டா. தாசு வேதாவான். என்ன சொன்ன? தாசு வேதாவான். சரக்கு எப்படா மாட்டுச்சு? எல்லாம் ஒழுங்கா போதா இல்லையா? தெரிலண்ணா. பொருள் எப்படி மாட்டுச்சுன்னு எல்லாம் கரெக்டாக தானே போய் நிற்குது. பொருள் எப்படி மாட்டுச்சுன்னு தெரிலண்ணா. அதன்படி கடந்த 15 நாட்களில் 1778 கஞ்சா 1 கோடி ரூபாய் மதிப்பிலான செம்பரக்கட்டைகளை கடத்தியதாக 11 பேரை அம்மாநில போலீசார் கைது செய்தனர். டேய் எல்லாம் கொஞ்ச நாள் சைலண்டாக இருங்க. நான் கூப்பிட்றப்ப நீங்கள் எல்லாம் வந்தால் போதும். அது வரைக்கும் எல்லாம் அப்சண்ட் ஆகிடுங்க, சரிங்களா? மேலும் பலரை போலீசார் தேடி வருகின்றனர். சரி இப்போ போங்க, கொஞ்சம் சேஃப்டியாக இருங்க. தாசண்ணா சொல்கிறா. ஒரு பிரச்சனை ஆயிடுச்சுண்ணா. என்ன பிரச்சனை? பொண்ணு மேட்டுண்ணா. பொண்ணு பிரச்சனையா? உன்னை எவ்வளோ வாட்டி சொல்லியிருக்கேன் பொண்ணு பிரச்சனை எத்தனை வராதுன்னு. இருக்கிற பிரச்சனை போதாதா? வாண்ணா கொஞ்சம் பேசி விடணா. வெளியே நாய் மாரி சுற்றினுறானுங்க நம்மளை பிடிக்கிறதுக்கு. நீ என்னடாண்ணா? போயிடு, நிற்காத, எந்திர போயிடு. வச்சிட போகிறேன். போடாங்கிறேன். போடா. என்ன போ. இவ்வளோ நாள் உன் பிள்ளை நாய் மாதிரி சுற்றணும்ல. நீ ஒரு பிரச்சனை நீ வரமாட்டேன். நான் பார்த்துக்கிறேன்.
காவல்துறையினர் சோதனை மேற்கொண்டார்கள். இந்த சோதனையில் 2750 ரவுடிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். தாசனா, என்னடா வேதா கேஸ் எடுத்துட்டு ஜெயிலுக்கு போயிட்டானா? என்னடா சொல்கிற? என் கூட இருக்கிறவரே நல்லா தான்டா. என் கூட இனி என்னென்னலாம் பண்ண போகிறான்னு தெரியல. பிளான் புரிஞ்சுதா? இனிமே இந்த ஏரியா நம்மளுது தான். தாசை மட்டும் போடணும். ஓ, இப்போ என்ன பையில் வந்திருக்க, கொஞ்சம் வெயிட் பண்ண, அப்புறம் போடுவோம். ஏய், அப்புறம்லாம் இல்லை, இப்பயே போடணும். வேதா, நீயா? ஐயோ, ஏய் எல்லாம் எங்கேயா இருக்கடா, வரேன். இவ்வளோ நாள் கூட இருந்தியடா, என்னையே சாவடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டேடா. வேதா, தாசனா, நீ இப்படியே பாவம் பார்த்துட்டு இருந்தனா அப்புறம் நம்மளுக்கு தான். அந்த வெறி நாயை நம்ம போடணும், இல்லைன்னா நமக்கு தான். தாசு கையில் எப்படா கன்று வந்துச்சு? அந்த கன்று எனக்கு வேணும்டா, வேணும். அண்ணா அது முடியாதுண்ணா, அது அவ்வளோ ஈஸி இல்லைண்ணா. வேதாண்ணே, அவனை வெளியே வரைச்சி தானே போடணும். ஹலோ மச்சான், எங்கடா இருக்க? டேய், நான் வந்துட்டேன்டா, இங்கே யாரையுமே காணோம். சரி, நான் இங்கே உட்காந்துட்டு இருக்கேன், சீக்கிரம் வா. சென்னை புழல் அருகே 14 வயது சிறுவன் நீரில் மூழ்கி உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஐயோ, தாசனா, நீ இப்படியே பாவம் பார்த்துட்டு இருந்தனா அப்புறம் நம்மளுக்கு தான். அந்த வெறி நாயை நம்ம போடணும், இல்லைன்னா நமக்கு தான். கூட இருக்கவனே இழந்துட்டேன். இதுக்கப்புறம் சும்மா அந்த வேலைக்கு வேதாக்கு நான் யாருன்னு காட்டி தான் ஆகணும். நீ எங்கடா பொதுருள்ள ஒளியற? தாசனா விட்டுருண்ணா, நான் எதுவுமே பண்ணலண்ணா, சும்மா கூப்பிட்டானுங்கண்ணா வந்தேண்ணா. மேத்யூ கொண்டு போட்டு வருங்கண்ணா. தாஸ் தானே ஃபோன் பண்ணுறான். என்ன வேதா, நியூஸ் வந்ததா? ஒருத்தனா போவானுங்க, கடைசியில் நீயும் போவாடா. உன் அழிவு காலம் நெருங்கிச்சுரா. அவதானா யானை கோவப்படுற? உட்காரணா, டென்ஷன் ஆகுதுண்ணா, உட்காரணா. என்கிட்ட ஒரு பிளான் இருக்குண்ணே.
தாஸ் எப்பவுமே தனியாக தான் வெளியே வரான். நம்ம ஆளுங்களை அங்கே நிப்பாட்ட வச்சு அவனை போடணுன்னு. அவன் நம்ம ஆளுனே தெரியக்கூடாதுண்ணே. டேய் தாசை மடங்க மட்டும் செய்டா, நாங்கள் பின்னாடியே வந்துன்னு இருக்கோம். நான் என்கிட்ட சொல்லிட்டேன்ல, நான் விண்ணா நான் பார்த்துக்கிறேண்ணே. சரிண்ணா சரிண்ணா, வேணா ஹேய், நம்மளுக்கே ரூட்டா? இந்த வரேன்டி. ஏன்னா சின்ன பையன் விட்டுறேன் ப்ளீஸ். தெரியாம பண்ணுறான். வேதா போயிடுச்சுரா, பக்கத்துலேயே அவங்க ஆள் ஒருத்தன் உயிரோடு இருக்கான்டா. விடாதடா, அவனே சேர்த்து வெட்டி. நான் வண்டியில் நான் பார்த்துட்டு வரேன். கொலையாளிகளை பிடிக்க 3 தனிப்படைகள் அமைத்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். ஏய் எல்லாம் எங்கே இருங்கடா, வரேன். தாஸ் இந்த கண்ணை தான் தேடி இருக்கான். அவன் கண்டிப்பாக நம்மளை தேடி வருவான். அவன் வரத்துக்குள்ள நம்ம அவனை போடணும். யாரா நீ? ஒரே நிமிஷம் கீழே வீட்டுல கூட எந்த ஆண்டி கூட ஒரு சூப்பர் பிளான் இருக்குண்ணா. பிளான் இருந்தா போயிட்டு வீடு கட்டு. ஏய் 2 பேரும் கம்னு இருங்கடா. நீ சொல்றா. எனக்கும் தாஸ்க்கும் ஒரு பகை இருக்குண்ணா. நான் சொல்ற பிளான் நீ கொஞ்சம் கேளுண்ணா. ஏன்னா இங்கே குத்தி போட்டுருண்ணா. நான் கண்ணு உங்ககிட்ட தானே இருக்கு. தாஸுக்கு ஃபோன் பண்ணி நம்ம காம்ப்ரமைஸாக போயிடலான்னு பேசினா, கண்ணு நான் உங்ககிட்ட கொடுத்துட்றேன். என் மேலே தான் எல்லா தப்புமே. நம்ம சால்வாக போயிடலாம், நீ எடுத்து சொல்லணும். நல்ல ஸ்பாட்டாக பார்த்து கண்ணை கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டாங்கண்ணா. இங்கே வச்சு போட்டுருலாண்ணா. டேய் இவ்வளோ நாள் என் கூட இருந்தீங்களே, ஒரு ஐடியா சொன்னீங்களாடா. நீ வாடா செல்லம். ஐயோ, கையில் இருந்ததை விட்டனே. ஐயோ, பைத்தியம் பிடிக்குதுடா எனக்கு. என் கண்ணு எனக்கு வேணும்டா. என் கண்ணு எனக்கு வேணும். எதனா பண்ணுங்க. உன்னை யார் அவசரப்பட்டு போக சொன்னா? இப்போ கன்று வேணும் மயிறு வேணும்னு சொல்லிட்டு இருக்க. சரிடா, சரி. நீ என் கண்ணை குத்துரு, சால்வா போயிடலாம். வா. சரி. என்னவா அவனுக்கு சால்வ் ஆகலான்றானுங்க. சால்வ் ஆகிற மாதிரி ஆயிட்டு அந்த கண்ணை வாங்கி அவனுங்களே போட்டுடலாம். அதானே பார்த்தேன். தாசனா சும்மாவா? வண்டி வருது. சொல்லுவாதானே, கண்ணு கூட தான் போயின்னு இருக்கேன். போயிட்டு ஃபோன் பண்ணுறேன். சரி ஃபோனை வை. சரி வை நான் பார்த்துக்கிறேன். அண்ணா கொஞ்சம் அர்ஜென்ட். சவாரி போலப்பா, ஒரு வேலையாக போயின்னு இருக்கேன்ப்பா. சரி மனையில் தானே வாப்பா. கண்ணு எடுத்துட்டல. எப்படா விட்டீங்க போச்சேடா. வேதா வாதாசனா வணக்கம்டா. சரி வா. என்ன எப்படியாச்சு? பின்னே தெரிலண்ணா. நைட்டு வேறு தம்பியை போட்டாங்கண்ணா. ரொம்ப கஷ்டமாக இருக்குண்ணா. எனக்கு அப்பத்துலேருந்து அந்த ரெட்டி மேலே தானே டவுட்டாக இருக்குது. வேதா கேட்குறேன்னு கோச்சிக்காத. எங்கள் அண்ணங்க தம்பிக்கிட்ட தானே குத்த அமிச்சேன். அந்த நேரம் பார்த்து இப்படி ஆயிடுச்சு. ஏய் வேதா, நான் கூட்டு வந்து உருண்டை போடுறியா? நோ, எல்லாம் நீங்களே பண்ணிட்டு எங்க என்ன குத்த சொல்லி போடுறா அவனுங்கள.
போடா. டேய் குத்துடா. டேய் என்னடா டேய் வாடா. டேய் என்னடா. டேய் தனி வாடா தனி வாடா. ஓர. நோ ஏறனா ஏய் தாசே டேய் வேதா உன் சாவு ஏன் கையில் தான்டா. என்னையா சொல்ற சாவு நோ நம்ம வேதாவும் தாசியம் போட்டானுங்கண்ணா. யாரா அவனுங்க? ஏதோ 2 சின்ன பசங்க. தூக்குடா அவனுங்களா. நம்ம பசங்களாம் ஸ்பாட்டுக்கு வர சொல்கிறேன். இன்றைக்கி அவங்கள தூக்குறோம். அவனுங்க நம்மளே தேடி தானே வரானுங்க. என்னது இங்கே தான் வரானுங்களா? நம்ம பிள்ளைங்களாம் ஸ்பாட்லேருந்து கிளம்பி இங்கே வர சொல்கிறேன்.